திமுகவின் உருட்டுகள் மீது பொதுமக்கள் நம்பிக்கை இழந்துவிட்டதால் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மக்களுக்கு ஆர்வம் குறைந்திருக்கிறது. கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட 48வது வார்டு பகுதி மக்களுக்கு தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றிருக்கிறது. இந்த முகாமில் குறிப்பிட்ட துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் மனுக்களை பெற தயாராக இருந்தபோதும் மனுக்களை அளிப்பதற்கு பொதுமக்கள் யாரும் வராததால் இருக்கைகள் காலியாக வெறிச்சோடி இருந்த காணொளி வைரலாகி இருக்கிறது. உங்களுடன் ஸ்டாலின் முகாமை புறக்கணிக்க வேண்டுமென்று நேற்று வருவாய்த்துறை சங்கங்களில் கூட்டமைப்பு சார்பில் அறிவித்திருந்த நிலையில் இன்று நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் வருவாய்த்துறை சார்பில் எந்தவொரு முகாம்களும் அமைக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெறும் வெற்று விளம்பரத்திற்காக மட்டுமே மாதத்திற்கு ஒரு திட்டத்தை கொண்டுவரும் திமுக அரசு பொதுமக்கள் அளிக்கும் மனுக்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதும் குற்றச்சாட்டாகவே இருக்கிறது.